அம்மா நிர்மலா குழந்தைலாம் வர போறாங்கடா. அப்படியா? சந்தோஷம். அப்புறம் நம்ம விழுப்புரம் பார்ட்டி அந்த முருகேசன் பேர் எழுதிருக்கியா பாரு. ஆஹா, விட்டு போச்சு. ஏய், அவர் வீட்டு விசேஷத்துக்கெல்லாம் நம்மளை தவறாம கூப்பிடுறாரா. ஆமாண்ணே. அப்புறம் நம்ம பிசினஸ் லைன்ல எல்லாரும் பேரையும் எழுதிருக்கியா பாரு. யாரையாவது விட்டுற போறோம். அண்ணே, நம்ம குமரன் ஏஜென்சிஸ் குமரேசன் அண்ணே. ஆமாண்டா, முக்கியமான ஆள்டா. எழுதுறா முதல்ல. அப்புறம் லிஸ்ட்லாம் ஒரு தடவை பக்காவை செக் பண்ணிடுறா. முக்கியமா யாரையாவது விட்டுற போறோம். பிசினஸ் சைட்ல காய்கறி, லாரி ஆபீஸ், மற்ற போக்குவரத்துகள் எல்லாத்தையும் சேர்த்து பார்த்தா கூட எனக்கு தெரிஞ்ச எதுவும் விட்டு போல. எல்லாமே இருக்கு. நம்ம சொந்தக்காரங்க திருச்சி சேலம் பக்கம் எல்லாம் இருக்காங்களே, அதெல்லாம் செக் பண்ணிடு. நம்ம சொந்தக்காரங்க யாரும் விட்டு போல. என்னடா இழுக்கிற? இது முழுமையான லிஸ்ட் இல்லைண்ணே. யாரும் விட்டு போகலன்ற அப்புறம் முழுமையான லிஸ்ட் இல்லைங்கிற என்ன? நம்ம வகைற சொந்தக்காரங்களை விட அன்னி சைட்ல உள்ள சொந்தக்காரங்க தான் அதிகம். அவங்க யார் பேருமே இந்த லிஸ்ட்ல இல்ல. அப்புறம் எப்படி இது முழுமையான லிஸ்ட் ஆகும்? நினைச்சேன்டா, நினைச்சேன். நீ அங்க சுத்தி இங்க சுத்தி இங்க தான் வருவேன்னு எனக்கு நல்லா தெரியும். சரி, இருக்கட்டும். இப்ப நம்ம அவங்களை எல்லாம் கூப்பிட வேண்டாமா? கூப்பிட வேண்டாம் தான் நான் நினைக்கிறேன். ஏன்? எதுக்காக இந்த பிடிவாதம்? நம்ம வகைரால் உள்ள சொந்தக்காரங்க எல்லாருமே ஏதோ 4 கிழமை விசேஷம்னா வந்து ஒரு 5 நிமிஷம் தலையை காட்டிட்டு போறவங்க. அதுலயும் பாதி பேர் யாரு என்னங்கிற விவரம் எனக்கே சரியா தெரியாது. அன்னி சைட்ல அப்படியா? சிதம்பரம் மாமா தொடங்கி போஸ் அண்ணன் கோபி வரைக்கும் அத்தனை பேரும் எவ்வளவோ சந்தர்ப்பங்கள்ல எவ்வளவோ தூரம் நமக்கு சப்போர்ட்டா இருந்திருக்காங்க. நமக்கு ஒரு பிரச்சனைனா உடனடியே ஓடி வந்திருக்காங்க. அவங்களெல்லாம் ஒதுக்குறது எனக்கு சரின்னு படலண்ணே. நீ சொல்றதெல்லாம் பழைய கதைடா. அதான் 5 வருஷமா அவங்க சகவாசமா வேண்டான்னு ஒதுங்கிருக்கோம்ல. இப்போ திடீர்னு ஒட்டணும்னு என்ன அவசியம் இருக்கு? அண்ணே, 5-6 வருஷமா நம்ம வீட்லயும் சரி அவங்க வீட்லயும் சரி பெரிய அளவுல எந்த ஒரு ஃபங்க்ஷனும் வரல. இப்ப நம்ம வீட்ல பெரிய அளவுல ஒரு கிரகப்பிரவேசம் வச்சிருக்கோம். இதுக்கு அவங்கள ஒதுக்குறது ஏதோ திட்டம் போட்டு அவங்கள அவமானப்படுத்துற மாதிரி இருக்கு. நல்லது கெட்டதுன்னா வந்து சபை நிறைஞ்சு நிக்கிறவன் பேர் தானே சொந்தக்காரன். நேத்து பிசினஸ்ல பழக்கமானவனுக்குலாம் நம்ம பத்திரிக்கை வச்சிருக்கோம். அப்படி இருக்கும்போது அண்ணிய பெத்தவரு, அவங்க கூட பிறந்தவங்க, அவங்களெல்லாம் ஒதுக்குனா அண்ணி மனசு எந்த அளவுக்கு வேதனை போடுன்னு யோசிச்சு பாத்தீங்களா? நல்ல காரியம் பேசிட்டு இருக்கும்போது இந்த மாதிரி எரிச்சல் எல்லாம் கிளப்பாத. என் மனசுல என்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு என்ன சீன்ற வேலை எல்லாம் வச்சுக்காதரா. அதுவும் அவங்க யாரும் இந்த பக்கம் எட்டி பார்க்க கூடாதுன்னு சொல்லிட்டு இருக்கேன்ல. எனக்கும் தெரியும்னே. நானும் அவங்க தினம் இங்க வந்து கொலாவணும் உறவாடணும்னு சொல்லல. அது நடக்கவும் நடக்காதுங்கிறது எனக்கு தெரியும். ஆனா இந்த மாதிரி 4 கிழமை விசேஷங்களுக்கெல்லாம் அவங்களை கண்டிப்பா கூப்பிட்டு தான் ஆகணும். அவங்களும் வந்து போயிட்டு தான் இருக்கணும். அதுதான் நமக்கும் மரியாதை, அவங்களுக்கும் கௌரவம். அதை புரிஞ்சுக்க. சரி, உன் பேச்சு படியே வரேன். இது நம்ம வீட்டுல நடக்க போற பெரிய விசேஷம். இதுக்கு உங்க அண்ணியோட வீட்டுக்காரங்க வந்தே ஆகணும், அப்படிதான் நான் சொல்றேன். உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? பவானிக்கு கல்யாணம் பேசுறாங்களாம். நல்ல சம்பந்தமா. மாப்பிள்ள சிங்கப்பூரா. அந்த வீட்டுல போஸுக்கு அடுத்தபடியா நான் தானே மூத்த மாப்பிள்ள. பவானிக்கு சம்பந்தம் பேசுறத பத்தி என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லக்கூடாது. அதான முறை, அதுதானே நியாயம். நீ சொல்ற சொந்தம் பந்தம் வெங்காயத்துக்கெல்லாம் அதுதானடா மரியாதை. யாரோ 3வது மனுஷன் சொல்லி அதை நான் கேள்விப்படுறேன். நம்ம சரோ புருஷனாச்சே, நம்ம வீட்டு மாப்பிள்ளையாச்சேன்னு என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்ல வேண்டாம், யோசனை கேட்க வேண்டாம். அடா, அவங்களே என்ன இந்த அளவுக்கு ஒதுக்கி வச்சு காரியங்களை பண்ணும்போது இன்னைக்கு நான் இருக்கிற நிலைமைக்கும் அந்தஸ்துக்கும் நான் ஏன்டா மேல விழுந்துட்டு போனோம்? முடியாதுடா, அவங்களை கூப்பிட முடியாதுடா. இதுதான் என்னோட முடிவு, தீர்மானம். இனிமே இதை பத்தி ஒரு வார்த்தை பேசாத. விஜய்க்கு என்னாச்சு? ஒன்றும் இல்லைப்பா, வேலைக்கு சாப்பிட்றது இல்லைல்ல, அதான் டாக்டர் வந்து ட்ரிப்ஸ் ஏற்றிருக்காரு. ஒழுங்காக சாப்பிட சொல்லிருக்காரு. கொஞ்சம் பார்த்துக்கோப்பா. என்ன இது விஜய்? ஏன் உன்னைய கஷ்டப்படுத்திக்கிற? டாக்டர் அம்மா என்ன சொன்னாங்கன்னு பாத்தியா? நீ டயத்துக்கு சாப்பிடாம வயிற்ற காயப்பட்டதுனாலதான் இவ்வளவு பிரச்சனையா. இதெல்லாம் நீயா வரவழைச்சுக்கிறதா விஜய்.
இப்ப என்ன பண்ண சொல்றீங்க? இதெல்லாம் கொஞ்சம் மாத்திக்கணும் விஜி. எதெல்லாம்? கோவப்படுறத, படபடன்னு பேசுறத, எரிஞ்சு விடுறத, இப்படி பிடிவாதம் பிடிக்கிறத, இதெல்லாம் மாத்திக்கணும் விஜி. நம்ம வாழ்க்கை பிரச்சனை இல்லாம போயிட்டு இருக்கு. இதுல நீ ஏன் பிரச்சனை இழுத்து விட்டுக்கிற? ஆமா, வாய்க்கிழியே பேசுங்க. எனக்கு பிடிச்சத, நான் விருப்பப்படுறத எதையுமே செய்ய மாட்டேங்கிறீங்க. பேச ஆரம்பிச்சா வாய் அடைச்சிடுறீங்க. வேற நான் எப்படிதான் இருப்பேன்? என்ன விஜி இப்படிலாம் பேசுற? நீ பிடிக்கிற பிடிவாதத்துக்கு நான் ஓகேன்னு சொன்னாக்க சந்தோஷமா சிரிச்ச முகத்தோட இருப்ப, இல்லைன்னா மூஞ்சியை தூக்கி வச்சிட்டு இருப்ப, அப்படித்தானே? நீங்க தான் புரியாம பேசிட்டு இருக்கீங்க. எனக்குன்னு ஒரு விருப்பம் இருக்கு, அதை மதிக்கணும்னு உங்களுக்கு தோணவே இல்லையா? விஜி, உன்னோட விருப்பம் நல்ல விருப்பமா இருந்துச்சுன்னா அதை தலையில தூக்கி வச்சுட்டு ஆறவே நான் தான். ஆனா நீ இந்த குடும்பத்தை விட்டு தனியா போன்னு ஆசைப்படுற. இதுக்கு நான் எப்படி ஒத்துக்க முடியும்? என்ன பெரிய குடும்பமோ எனக்கு ஒண்ணுமே புரியல. யார்கிட்டயுமே நல்ல எண்ணமே கிடையாது. எல்லார்கிட்டயும் பொறாமதான் இருக்கு. என் பிள்ளைய கரைச்சு கொட்டிட்டு இருக்காங்க. இதுல இருந்து விலகணும்னு உப்பு போட்டு திங்கிற எல்லாருக்குமே தோணும். நீங்க ஒரு ஆளுதான் உலகத்திலேயே இப்படி சாணி உருண்ட மாதிரி இருக்கீங்க. உன்னை பேசி திருத்தவே முடியாது விஜய். மாமா வாங்க. மாமா வாங்கப்பா. உள்ள நுழையும்போது சந்தோஷமா தான் வந்தேன். நீங்க பேசுனதை கேட்ட அப்புறம் தான். அப்படிலாம் ஒண்ணு இல்ல மாமா, நீங்க எதுவும் கவலைப்பட வேணாம். நாங்க நல்லா தான் இருக்கோம். இப்ப கொஞ்ச நாளா தான் எங்களுக்குள்ள இப்படி ஒரு பிரச்சனை ஓடிட்டு இருக்கு. என்ன பிரச்சனை? இல்ல விஜய் திடீர்னு தனி கொடுத்தனும் போன்னு ஆசைப்படுது. இதை என்னால எப்படி மாமா ஒத்துக்க முடியும்? என்னம்மா இதெல்லாம்? மாமா என்னை விடுங்க, நீங்க எல்லாம் தெரிஞ்சவரு, நியாயம் தெரிஞ்சவரு. நீங்க சொல்லுங்க மாமா, இவ்வளவு நாளும் எல்லாரும் ஒன்னா வாழ்ந்துட்டு இப்ப திடீர்னு அப்பா விட்டுட்டு கூட பிறந்தவங்க விட்டுட்டு தனியா வாடான்னு சொன்னா என்னால எப்படி போக முடியும்? என்னை பத்தி விஜய்க்கு நல்லா தெரியும், நான் இதுக்கெல்லாம் ஒத்துக்கிற ஆள் இல்லைன்னு. இவ்வளவும் தெரிஞ்சிருந்தோம் வீம்புக்குன்னே தனி கொடுத்தனம் போகணும்னு பிடிவாதம் பிடிச்சா நான் என்ன பண்றேன்னு சொல்லுங்க. ஒண்ணுமே புரியல மாமா. தயவு செஞ்சு நீங்க தப்பா நினைச்சிருக்கீங்க மாமா. கல்யாணம் பண்ண எத்தனை நாள்ல எங்களால ஒரு பிரச்சனை உங்க முன்னாடி வந்து நிக்க கூடாதுன்னு நினைச்சேன். எதிர்பாராத விதமா முத உங்க முன்னாடி நிக்கிற மாதிரி ஆயிப்போச்சு. நீங்க பேசிட்டு இருக்க மாமா, வந்துறேன். என்ன இதெல்லாம்? எவ்வளவு நல்ல மாப்பிள்ள, அவர் எப்படி மனநல ஒத்து போய் பேசிட்டு போற பத்தியா? இப்படி நடந்துக்கிறது? இத்தனை ஒத்துமையான குடும்பத்திலிருந்து தனி கொடுத்து போன பிடிவாதம் மட்டும் நான் வளர்த்தப்பட்டா நீ? அப்பா, நான் இப்படி பேசுறேன்னு வருத்தப்படாதீங்க. இங்க இருந்து எவ்வளவு தடவை பிரச்சனை ஆகி நான் நம்ம வீட்டுக்கு வரப்பெல்லாம் நீங்க என்ன சொன்னீங்களோ அதைத்தான் நான் இப்ப செஞ்சுட்டு இருக்கேன். என்ன சொன்னேன்? எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் நீ இங்கதான் இருக்கணும், நம்ம வீட்டுக்கு வரக்கூடாது அப்படின்னு சொன்னீங்கல்ல, நான் அதைத்தான் பண்ணிட்டு இருக்கேன். நான் என்ன சொன்னேன், நீ என்ன சொல்லிட்டு இருக்க? அப்பா, இங்க இருக்கிற பிரச்சனை என்னன்னு உங்களுக்கு எதுவுமே தெரியாது. நான் தனியா போறேன்னு சொல்றதுக்கு காரணமே என் புள்ள வாழ்க்கை நல்லா இருக்கணுங்கிற ஒரே காரணத்துக்காக தான். ஓஹோ, உன் புள்ள மேல உனக்கு மட்டும் தான் அக்கறை, கோபி மாப்பிளைக்கு அக்கறை இல்லைங்கறியா? அப்பா, பொண்டாட்டி புள்ளைய விட இந்த வீட்டுல இருக்கிறவங்க மேலதான் அவருக்கு அக்கறை அதிகமா இருக்கு. நல்ல விஷயம் தானே? நல்லதான்ப்பா, இவரும் நல்லவர் தான். ஆனா எனக்குன்னு ஒரு விருப்பம் இருக்கு, அத சட்டை பண்ணாம இருந்தா எப்படிப்பா? ஏமா, சரோவுக்கும் லீலாவுக்கும் இல்லாத சோதனையா உனக்கு வந்திருக்கு. என்னைக்காவது அவங்க இப்படி பிடிவாதம் பிடிச்சிருக்காங்களா புருஷனோட தண்ணி கொடுத்து போகணும்னு? உனக்கு மட்டும் ஏன் இந்த புத்தி? அப்பா, உங்க குணத்தை பத்தி எனக்கு நல்லாவே தெரியும். உங்க பொண்ணுங்க பக்கம் நியாயமே இருந்தா கூட அத பத்தி யோசிக்காம தனிஞ்சு போங்கன்னு எங்களதான் கட்டாயப்படுத்துவீங்க. தயவு செஞ்சு இனிமே இந்த விஷயத்துல தள்ளிடாதீங்க. ஹாய் பவானி. ஹாய். நீ பண்றது உனக்கே நியாயமா இருக்கா? இப்ப நான் துணி மடிக்கிறதுல அப்படி என்ன அநியாயத்தை கண்டுட்டீங்க? உனக்கு நான் எனக்கு நீன்னு முடிவாயிடுச்சு. கல்யாண தேதியை வச்சுக்கிறதுலாம் பாக்கி இருக்கு. சரி, அதுக்கு என்ன? என்ன அதுக்கு என்னவா? இது பாரு, எனக்காவது நீ நானும் சேர்ந்து வெளியே சுத்தி இருக்கமா? இது அநியாயம் இல்ல? ஓஹோ, அப்போ சாரும் நாங்களும் ஒன்னா சேர்ந்து ஜாலியா வெளியே சுத்தணும், இதான் சாரோட வாழ்க்கை லட்சியம், அப்படிதானே? என்ன கிழவி மாதிரி பேசிட்டு இருக்க? என்ன வயசாச்சு உனக்கு? இப்ப
இந்த வயசுக்குன்னு சில சந்தோஷங்கள் இருக்கு. கல்யாணத்துக்கு முன்னாடி நீ நானும் சேர்ந்து வெளியே சந்தோஷமா சுத்தணும். பெரிய அனுபவஸ்தர் மாதிரி பேசுறீங்க. ஆமா, அனுபவம் தான். எத்தனை பொண்ணுங்க என்கிட்ட ஆசைப்பட்டாங்க தெரியுமா, வெளியே சேர்ந்து சுத்தலாம்னு சொல்லி. ஆனா நான் எதுக்குமே ஒத்துக்கல பவானி. ஏன் தெரியுமா, மனசுக்கு பிடிச்சவங்களோட சேர்ந்து சுத்தணும், அது மட்டும்தான். ஹர்ஷா, இப்ப கூட ஒண்ணும் கெட்டு போயில. உங்க மனசுக்கு யாரு பிடிச்சிருக்கோ அவங்களோட சேர்ந்து சுத்தலாம். நோ அப்செக்ஷன். என்ன பார்த்தா அப்படியே தெரியுது? பொண்ணுங்க பின்னாடி சுத்துற மாதிரியா தெரியுது? நீ என் கூட வந்தனா சந்தோஷப்படுவேன், இல்லன்னா நோ ப்ராப்ளம். ஓகே. அப்போ நான் வரலனா நீங்க யாரு கூடயும் வெளியே போக மாட்டீங்க? கண்டிப்பா போக மாட்டேன். நோ ப்ராப்ளம். ஓகே, இன்னைக்கு வேண்டாம், இன்னொரு நாள் வெளியே போலாம். நிச்சயமாவா? கண்டிப்பா போலாம். தேங்க்யூ தேங்க்யூ பவானி. புடவை நான் வேணா ஐயோ மடிச்சு இல்ல இல்ல, வேணாம் வேணாம், நான் பாத்துக்கிறேன். இந்தாங்க. ஓகே சார். இதான் போர்டுல வரணும். ராஜம் இல்லம். சரி. இதான் பளிச்சுன்னு இருக்கணும் வீட்லயே. சரி சார். நீங்க என்ன மெட்டீரியல் வேணா யூஸ் பண்ணுங்க, அதை பத்தி எனக்கு கவலை கிடையாது. நீங்க கிரானைட் வேணா யூஸ் பண்ணுங்க, இல்ல மெட்டல்ல கூட பண்ணுங்க. சரிங்க. ஆனா இதுதான் பளிச்சுன்னு பெருசா இருக்கணும். நான் பண்ணி தரேன், பிரமாதமா இருக்கும், பாருங்க நீங்க. எப்படி இருக்கணும்னா, ரோட்ல போறவங்க ஒரு நிமிஷம் நின்னு பார்த்துட்டு போகணும், அந்த அளவுக்கு இருக்கணும். சரிங்க. பணத்தை பத்தி நீங்க கவலைப்படாதீங்க. எனக்கு திருப்தி ஆகிற மாதிரி நீங்க பண்ணி கொடுத்துட்டீங்கன்னா, நீங்க எதிர்பார்த்ததை விட நான் அதிகமா பணம் தரேன். நான் பண்ணி தரேன், பாருங்க. சாம்பிள் நல்லாவே இருக்கும், பிரமாதமா இருக்கும். நீங்க இன்னொரு வாட்டி பாருங்க நீங்க. அப்ப நான் வரேன் சார். வரேங்க. வரேம்மா. என்னடி, உங்க அப்பா 4 பொண்ணுங்களுக்கும் கல்யாணம் பண்ணி கொடுத்தாருல, அதுல ஏன் அளவுக்கு யாராவது இருக்காங்களா? சொந்த வீடு, காரு, பிசினஸ், லாரி ஆபீஸ், அது இதுன்னு உங்க அப்பா பெருமையா சொல்லிக்கலாம். மாப்பிள மாணிக்க மாப்பிள, என்னோட மாப்பிள அப்படின்னு. ஆனா பாவம், அவருக்கு தான் அந்த குடுப்பனம் இல்லாம போச்சே. உங்க வீட்டுல இருக்கிறவங்க சில பேரோட கெட்ட எண்ணங்களால எங்க அம்மா என்ன பிரிஞ்சு இருக்கிற மாதிரி ஆயிடுச்சு. ஆனா இப்ப எப்பவும் எங்க அம்மா கூடயே இருக்கணும், அவங்களோட பேசிக்கிட்டே இருக்கணுங்கிற உணர்வு வரணுங்கிறதுக்காக தான் அவ்வளவு பெரிய வீட்டை கட்டி அதுக்கு ராஜமில்லம் அப்படின்னு பேரை வைக்க போறேன். ராஜமில்லம் நல்ல கம்பீரமா இருக்குல்ல கேக்குறதுக்கு. செல்வம், அவளுக்கு என் பேச்சு புரியலன்னு நினைக்கிறேன். நீ சொல்லுடா, அவங்க வீட்டு மாப்பிள்ளைங்கள்ல என்னை விட வசதியா யாரடா இருக்காங்க சொல்லு. உங்ககிட்ட நிறைய பணம் இருக்கலானே, ஆனா எல்லாருக்கும் கொட்டி கொட்டி கொடுக்கறதுக்கு போசன் கிட்ட நிறைய பாசம் இருக்கு. உதவின்னு யார் வந்து கேட்டாலும் தயங்காம செய்யறதுக்கு நல்ல மனசும் அக்கறையும் கோபிக்கிட்ட இருக்கு. இதையெல்லாம் வச்சு பார்க்கும்போது அவங்க 2 பேரும் நிச்சயமா உங்களை விட பெரியவங்க தானே. தப்பா எடுத்துக்காதீங்க. ரமேஷ், சாப்பிட்டீங்களா? இப்போ நீங்க ஒரு நார்மலான மனுஷன் ஆயிட்டீங்க. இத்தனை நாள் உங்களை ஆட்டி படிச்சிட்டு இருந்த ஒண்ணு இப்ப உங்களை விட்டு விலகிடுச்சு. என்ன அப்படி பாக்குறீங்க? என்னால இதை நம்ப முடியல. எப்படி நடந்துச்சுன்னு யோசிச்சு பார்த்தேன். பிரமிப்பா இருக்கு, பேச்சே வரல. இனிமே நீங்க சிங்கப்பூருக்குள்ள போக முடியாது, அதுக்கு அனுமதி கிடையாது. இங்கிருந்து ஏர்போர்ட்டுக்கு போய் டைரக்டா இங்க சென்னைக்கு தான் போக முடியும். நிர்மலா, நீங்க எனக்கு பண்ணியிருக்கிறத வெறும் உதவின்னு என்னால சொல்ல முடியாது. என் வாழ்க்கையை திருப்பி கொடுத்திருக்கீங்க. அதனால வெறும் வார்த்தையா என்னால நன்றின்னு சொல்ல முடியல. நன்றிக்கு மேல ஒரு உணர்வு. என்ன ரமேஷ் இதெல்லாம்? நான் பண்ணது ஒரு சாதாரண காரியம், அது என்னோட கடமை. நீங்க குணமாயிட்டீங்க, எனக்கு அது போதும். எக்ஸ்கியூஸ் மீ மேம், நாளைக்கு ஆஸ்திரேலியாவிலேருந்து 2 சைக்காட்ரிஸ்ட் வராங்க. ஸோ எனிவே நாளைக்கும் நாளைய மறுநாளும் மீட்டிங் இருக்குன்னு இன்ஃபார்ம் பண்ண சொன்னாங்க. நாளைக்கு நாளை மறுநாளுமா? ஆமாம்.
நாளைக்கு நான் சென்னை கிளம்பலாம் டிசைட் பண்ணிருக்கேன். சாரி மேம், நாளைக்கு நடக்க போற மீட்டிங் ரொம்ப முக்கியமான மீட்டிங். அதனால சென்னைக்கு போறத ஒன்னா ரீகன்சிடர் பண்ணுங்க. ஓகே, தேங்க்யூ மேம். அண்ணன் சென்னையில வீடு கட்டியிருக்காங்க. அதோட கிரகப்பிரவேசத்துக்கு நானும் அம்மாவும் நாளைக்கு நீங்க போற அதே ஃபிளைட்ல வரலான்னு இருந்தோம். எனக்கு இது மாதிரி ஒரு மீட்டிங். அம்மாவை மட்டும் அனுப்புறேன். நடுவில் ஏதாவது ஹெல்ப் வேணும்னா கொஞ்சம் பாத்துக்கிறீங்களா? என்னங்க இப்படி கேக்குறீங்க? கண்டிப்பா நான் பாத்துக்கிறேன். ம், தேங்க்யூ. நான் கிளம்புறேன். நிர்மலா, ம். ஒரு விஷயம் உங்ககிட்ட பேசவே தயக்கமா இருக்கு. நீங்க சரியா புரிஞ்சுக்குவீங்கன்னா சொல்லுங்க. நிர்மலா, நான் ஆரம்ப காலத்தை நினைச்சு பார்த்தேன். நான் உங்களுக்கு நிறைய அநியாயம் பண்ணிருக்கேன். ஆனா அதையெல்லாம் துளி கூட மனசுல வச்சுக்காம நீங்க இன்னைக்கு என்னை மீட்டெடுத்திருக்கீங்க. உங்களால இன்னைக்கு நான் புதுசா பிறந்திருக்கேன். இதுக்கு நான் என்ன கைமாறு செய்ய போறேன்னு யோசிச்சு பார்த்தா ஒன்னே ஒண்ணுதான் தோணுது. உங்களால கிடைச்ச இந்த வாழ்க்கையில நீங்க அனுமதிச்சீங்கன்னா, உங்களுக்கு சம்மதம்னா, ஒரு நண்பனா, நல்ல துணையா, உங்க குழந்தைக்கு நல்ல தகப்பனா நான் இருக்கலாமா? உங்க மனசு புரியுது, நீங்க சொன்ன விஷயங்கள் புரியுது. ஆனா என்னால ஒத்துக்க முடியாது. இது என்னோட தொழில். உங்களை குணமாக்குறது என்னோட வேலை. கிட்டத்தட்ட நான் ஒரு நர்ஸ். தட்ஸ் ஆல். உங்க இடத்துல வேற யார் இருந்தாலும் நான் அதை தான் செஞ்சிருப்பேன். தேவையில்லாம மனசு போட்டு குழப்பிக்காதீங்க. நீங்க ஏதாவது நன்றி உணர்ச்சி காட்டணும்னு நினைச்சீங்கன்னா மறுபடியும் இந்த பழக்கத்தை ஆரம்பிச்சிடாதீங்க. அது போதும். நீங்க சொல்றது எனக்கு புரியுது நிர்மலா. இந்த மாதிரி கேட்கறது கூட எனக்கு அருகதை இல்லதான். ஆனா ஒரே ஒரு கேள்வி மட்டும் கேட்கலாமா?